இன்னைக்கு குன்னூர் நகர பகுதியில் கொண்டு வரப்பட்ட கூட்டுக்குடி திட்ட பணிகள் கொண்டாந்த அதிமுக ஆட்சியில் அதை சரியா மெயின்டைன் பண்றதில்ல. அதனால அடிக்கடி அங்கே பழுது ஏற்பட்டு முறையாக தண்ணீர் கிடைக்கவில்லை என்று புகார் கொடுத்திருக்கிறீங்க. அதிமுக ஆட்சிக்கு அந்த பழுதெல்லாம் நீக்கப்பட்டு முறையாக உங்களுக்கு குடிநீர் குன்னூர் நகர மக்களுக்கு தேவையான அளவுக்கு குடிநீர் வழங்கப்படும். அதே போல குன்னூர் நகரத்தில் வாகன நெரிசலை போக்க வேண்டும் என்பதற்காக நவீன வசதியுடன் பார்க்கிங் வசதி வேணும் கேட்டுக்கிறீங்க. மல்டிபிள் பார்க் வசதி அதையும் அதிமுக ஆட்சிக்கு பிறகு இன்றைக்கு சுற்றுலா பயணியுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்திருக்கிற காரணத்தினால இந்த வாழ்வாதாரமே சுற்றுலா பயணியை மையமாக வைத்துத்தான் இந்த மக்களுக்கு இருக்கின்ற என்பதை எல்லாம் உணர்ந்திருக்கின்ற அதிமுக அரசாங்கம். ஆகவே அதிமுக ஆட்சிக்கு பிறகு மல்டி லெவல் பார்க்கிங் இந்த குன்னூர் பகுதியில் அமைத்துக் கொடுப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.